ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் சொல்ல போகிறேன். அது என்னென்னா இருமல். இருமலை நீங்கள் ஈஸியாக க்யூர் பண்ணலாம். அப்படி எப்படி பண்ண முடியும்? ஸோ இருமல் வந்ததுன்னா அதிகமாக வெந்நீர் குடிக்கிறத தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விட்டுடுங்க. ஹாட்டாக உடம்ப வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு சில காய்கறிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான காய்கறிகளை சாப்பிட்டு இது நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக சூடு நிலைமை ஹாட்னஸ் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரியான காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய், சுரக்காய், முட்டைக்கோஸ், புதினாக்கீரை, வெள்ளை பூண்டு, இஞ்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் கிட்டத்தட்ட இருமல் தடுக்கும். ஸோ வெண்டைக்காயை வச்சு சாப்பிட்றது, சுரக்காயை சாப்பிட்றது, முட்டைக்கோஸ் அவ்வளோ நல்லது. ஸோ அது பொரியலாக வச்சு சாப்பிட்லாம். புதினா கீரையை வச்சு சாப்பிட்லாம். வெள்ளை பூண்டு, ஸோ நீங்கள் ஒரு ரசமாக வைக்கிறீங்க அப்படின்னா அதில் இந்த வெள்ளை பூண்டு இடித்து சாப்பிட்லாம். இஞ்சி ஓரளவுக்கு அது இருமலை கட்டுப்படுத்தும். ஸோ இஞ்சி அதிகமாக எடுத்துக்காதீங்க. இது தொண்டையில் ஒரு பெரிய அந்த தொண்டை புண்ணு உருவாகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த இருமல் நீக்க நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஹாட் வாட்டர் ரொம்ப முக்கியம். ஸோ இருமலுக்கு நிறைய இந்த பெனட்ரில், அஸ்காரல் D+, அஸ்காரல் அதிகமான D+க்கு மேலே ஏதாவது சம்திங் அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. ஆன்டிபயோட்டிக் எல்லாம் சாப்பிடுவாங்க. இதெல்லாமே ஒரு சைடு வேணும்னா சாப்பிட்லாம். ஆனால் இதெல்லாம் தேவை இல்லைன்னு நான் சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவுலவே எல்லாமே மருந்து இருக்குது. ஸோ நம்ம சீரக தண்ணி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா இந்த இருமல் நின்றுடும். சோம்பு தண்ணி சாப்பிட்டுன்னு வந்தால் இந்த இருமல் நின்றுடும். ஸோ இந்த 2 இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மஞ்சள் ஒரு 2 சிட்டிகை போட்டோன்னா இருமல் நின்றுடும். ஸோ தேன் இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேனும் கன்சியூம் பண்ணினா வந்தால் இருமல் நின்றுடும். ஸோ அதுக்கு கூட இந்த இருமலை நீக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்மளோட இந்த 2 பகுதி. ஸோ இது 2 பகுதி இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு அளவுக்கு இந்த இருமலை கட்டுப்படுத்தும். ஸோ இங்கே நெக்ஸ்ட்டு 2 பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 2 பாயிண்ட்ஸ். ஸோ இங்கே 2 பாயிண்ட்ஸ், இங்கே 2 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் பாயிண்ட்ஸாக அதை அமுத்திட்டே வருங்க. 1 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் மட்டும் இதை பண்ணினே இருங்க. ஸோ கிட்டத்தட்ட பாதி அளவு இருமல் குறைஞ்சிரும். அதே மாதிரி முதுகுலையும் இதே சேம் அளவில் இங்கே இருக்கும். ஸோ இங்கே இருக்கும். இந்த 2 பகுதியிலையும் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை நீங்கள் பண்ணி மட்டும் விட்டுட்டீங்கன்னா நீங்களே செஞ்சுக்கலாம். இல்லை உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அது செஞ்சுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக இருமல் கட்டுப்படுத்திடும். ஸோ இருமல் நீக்கிறதுக்கு இதை விட ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. ஸோ இது ப்ராக்டிக்கலாக நாங்கள் செஞ்சு பார்த்து வந்த ஒரு உண்மை. ஸோ நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டில் இந்த மாதிரியான காய்கறி வச்சுட்டிங்கன்னா இருமல் வராது. கூலானதை ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸு, கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கன்சியூம் பண்ணாதீங்க. ஸோ அப்படி பண்ணல அப்படின்னா இருமல் டோட்டலாக வராது. ஸோ இருமலோ சளியோ ஸோ இதிலேருந்து ஏற்படாது. ஸோ சளி கூட வரக்கூடாது அப்படின்னா கோல்டு டைமில் நீங்கள் மேக்ஸிமம் ஹாட் வாட்டர் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்போது இந்த லைஃப் எக்ஸ்பேன்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான ஃபுட்ஸை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.